குறித்தான சில கருத்துகளிலே மிக முக்கியமாக கருதப்படுகிற கருத்து என்னவென்று சொன்னால், ரகசிய வருகை அல்லது சபை எடுத்துக் கொள்ளப்படுதல் என்று சொல்லக்கூடிய காரியம் கிடையாது. இயேசு கிறிஸ்து வருவார், ஆனால் நிச்சயமாக அவர் பகிரங்கமாகத்தான் வருவார். அவர் பகிரங்க வருகையை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கிறது ஒழிய இந்த ரகசிய வருகையை குறித்து சொல்லப்படவே இல்லை என்று சொல்லி அநேகர் சொல்லுகிறார்கள். இந்த சபை எடுத்துக் கொள்ளப்படுதல், ரகசிய வருகை என்று சொல்லப்படுகிற இந்த சபை எடுத்துக் கொள்ளப்படுதல் சம்பவிக்குமா என்று நீங்கள் அவர் சொல்கிற வார்த்தையில் எதனால் நான் அவர் சொல்கிற ரகசிய வருகை இல்லைன்னு சொல்கிறேன்னா, சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் இல்லைன்னு சொல்கிறேன்னா, அவர் பயன்படுத்தும் போது இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். ரகசிய வருகை என்கிற சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. அந்த வார்த்தையினால தான் அவர் சொல்கிற ரகசிய வருகையோ அவர் சொல்லுகிற சபை எடுத்துக்கொள்ளப்படுதலோ அது இல்லை என்று சொல்கிறோம். நிச்சயமாக கேட்டிங்கன்னா அவர் சொல்லுகிற சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் நடைபெறவே பெறாது. அது அவருடைய எண்ணம் நடக்கும்னு நினச்சிக்கிறாரு. கேட்பீர்களானால் முதலாவதாகவே அதற்கு நான் உங்களுக்கு விடை சொல்லி விடுகிறேன். நிச்சயமாக சபையானது ஒரு நாள் மறுரூபம் அடைந்து அது பரமேறி போக போகிறது. அதற்கு பின்பதாக இந்த உலக நிச்சயமாகவே தேவனுடைய சபையை தேவன் கூட்டிக் கொண்டு செல்வார். ஆனால் அவர் சொல்லுகிற ரகசிய வருகையோ சபை எடுத்துக்கொள்ளப்படுதலோ தேவனுடைய வருகைக்கு முன்னாடி இந்த ரகசிய வருகை அந்த மாதிரி எந்த ஒரு மாய தோற்றத்திலும் நடைபெறாது. 7 ஆண்டு காலம் அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி அல்லது கடைசி சர்வாதிகாரியின் ஆட்சி நடைபெறப் போகிறது. அவர் இப்போ என்ன சொல்கிறார், நல்லா கவனிங்க. அவர் சொல்கிறாரு, சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு 7 ஆண்டு கால உபத்திரவ காலம் அந்தி கிறிஸ்துவனுடைய ஆட்சி காலம் என்று சொல்கிறார். உபத்திர காலம் அந்தி கிறிஸ்துவனுடைய ஆட்சி காலம் அது 7 ஆண்டு காலம். 7 ஆண்டு காலம்னு எப்படி சொன்னார்னு தெரில. அப்புறம் இங்கே சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகுன்றதை எப்படி கண்டுபிடிச்சார்னு தெரில. ஆனால் இங்கே வேதம் என்ன சொல்கிறது, மொத்தம் 24 29ஆம் வசனத்தில் முழுசா படிக்கிறேன் கேளுங்க. அந்நாட்களின் உபத்திரவம் முடிந்தவுடனே சூரியன் அந்தகாரப்படும், சந்திரன் ஒளியை கொடாதிருக்கும், நட்சத்திரங்கள் வானத்திலிருந்து விழும், வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும். அப்பொழுது மனுஷகுமாரனுடைய அடையாளம் காணப்படும். எப்பொழுது? அந்நாட்களின் உபத்திரவம் முடிந்தவுடனே அடையாளம் காணப்படும். அப்பொழுது மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்தில் காணப்படும். அந்த அடையாளம் காட்டப்பட்டது பிறகு மனுஷகுமாரன் வசந்தப்படுகிறான். அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதை பூமியில் உள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள். அப்போ உபத்திரம் முடிந்தவுடனே தான் இயேசு கிறிஸ்துவை பார்க்கிறார்கள் அப்படின்றது விஷயம் இருக்குது. உபத்திரம் முடிஞ்சதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்துவின் வருகை இருக்குன்னு வேதம் சொல்கிறது. ஆனால் இவர் என்ன சொல்கிறார், ரகசிய வருகை இருக்குது. ரகசிய வருகை முடிஞ்சதுக்கப்புறம் சபைக்கு 7 ஆண்டு காலம் இருக்குது. அந்த 7 ஆண்டு காலம் உபத்திரவ காலம் அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி காலம்னு சொல்கிறார். இப்போ நாங்களும் என்ன சொல்கிறோம், அந்தி கிறிஸ்துவனுடைய ஆட்சி காலம் இருக்குது. ஆனால் அது சபை எடுத்துக்கொள்ளப்பட்டதுக்கப்புறம் இல்லை, சபை எடுத்துக்கொள்ளப்படுறதுக்கு முன்னாடி, அதாவது உபத்திரவ காலத்தில் சபை பூமியில் தான் இருக்கும். தேவனுடைய அனுக்கிரகம் இருக்கும். அதற்கு பின்புதான் அந்த 7 ஆண்டு காலத்தின் முடிவிலே தான் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பகிரங்கமாக வந்து இறங்குவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவர் சொல்கிற அந்த ரகசியம், அந்த பகிரங்கம் இதெல்லாம் தேவன் சொல்லவே இல்லை. தேவன் சொன்னது, நான் வருவேன்னு சொன்னார், என்னுடையவர்கள் உயிர்ப்பிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொன்னார். வேதவாசனை எப்படி சொல்லுது, அவருக்கு சொந்தமானவர்கள் அவருடைய வருகையில் உயிர்ப்பிக்கப்படுவார்கள் அப்படின்னு வேதவசனம் சொல்லுது. இந்த வருகைன்னு தான் சொல்லே தவிர இந்த ரகசிய வருகை, இந்த பகிரங்க வருகைன்னு வேதம் இவ்வாறாக அவருடைய வருகையை காண்பிக்கவில்லை. ஆனால் இவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, தங்களுக்கு வசதிக்காக என்னென்ன உபதேசத்தெல்லாம் உள்ளே சேர்க்கணுமோ சேர்க்கறதுக்காக ஒன்று ரகசியம்னு சொல்லிக்கிறாங்க, இன்னொன்று பகிரங்கன்னு சொல்லிக்கிறாங்க. அவங்க பிரிச்சுப்பாங்க, எது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அந்தந்த இடத்துல அதை சொல்லிவிடுவாங்க. எந்தெந்த உபதேசங்களை எல்லாம் உள்ளே சொன்னால் கரெக்டாக இருக்கும், இந்த வசனத்துக்கு அர்த்தம் தெரியலனா இவங்க ஒரு கதை சொல்லுவாங்க. உட்காந்து படிக்கணும், காலம் பொறுமையாக கொடுத்து நிறைய நேரம் எடுத்து படிக்கணுன்றதுலாம் தெரியாது. அதுக்கு எதனா ஒரு அர்த்தம் சொல்லி என்ன பண்ணிடணும், எப்படியாவது எதனா சொல்லிடணும். அடிப்படை வசனங்கள், அது ஆதாரங்களை நாம் ஒவ்வொன்றாக பார்க்க போகிறோம். ஒரு நிமிஷம், அவர் நிறைய ஆதாரங்கள் ஒன்று ஒன்றா காமிக்க போகிறாங்க.
சரி காமிக்கட்டும். ஆனால் இங்கே இயேசு கிறிஸ்து கிட்ட என்ன கேட்டார்கள் சீஷர்கள் அப்படின்னு பாருங்கள். மற்ற 24 3ஆம் வசனத்தில் படிக்கிறேன் கேளுங்க. பின்பு அவர் ஒலிவ மலையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் சீஷர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? அந்த தேவாலயம் இடிக்கப்படுறதை பற்றி சொன்னார்ல அது. அதனால் இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்னு கேட்குறாரு. அடுத்தது, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள். இதில் ஒரு 3 கேள்வி இருக்குது. இவைகள் எப்போ சம்பவிக்கும், உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? அந்த 2 கேள்வி அது உள்ள இருக்குது. மொத்தம் 3 கேள்விகள் இருக்குது. இயேசு அவர்களுக்கு சொன்ன பதில் தான் இந்த மத்தேயு 24ஆம் அதிகாரம். உபத்திரவத்தை பற்றி சொல்லியிருக்காரு, அப்புறம் அவருடைய வருகையை பற்றி சொல்லியிருக்காரு. அப்புறம் ரகசிய வருகை பற்றி அங்கே சொல்லலை. ரகசிய வருகை பற்றி ஒன்று சொல்லியிருக்காரு. எவனா ரகசியம்னு சொன்னான்னா நம்பாதீங்கன்னு தான் சொல்லியிருக்காரு. வசனம் வந்து ஓகே, அது 23ஆம் வசனத்தில் படிச்சிங்கன்னா இருக்கும். அப்பொழுது இதோ கிறிஸ்து இங்கே இருக்கிறார், அதோ அங்கே இருக்கிறார் என்று எவனாகிலும் சொன்னால் நம்பாதேயுங்கள். அப்புறம் அடுத்தது என்ன சொல்கிறாங்க கீழே 24 கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். முன்னாடியே உங்களுக்கு சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் 26 ஆகையால் அதோ வனாந்திரத்தில் இருக்கிறார் என்று சொல்வார்களானால் புறப்படாதீர்கள், இதோ அறை வீட்டிற்குள் இருக்கிறார் என்று சொல்வார்களானால் என்ன பண்ணாதீங்க, நம்பாதிருங்கள். ஏன்னா அவருடைய வருகை எப்படி இருக்கும் என்று சொல்கிறார். மின்னல் கிழக்கிலிருந்து தோன்றி மேற்கு வரைக்கும் பிரகாசிக்கிறது போல மனுஷகுமாரனுடைய வருகையும் இருக்கும். யாருன்னா சொல்லி தான் தெரியணுன்ற அவசியம் கிடையாது. ரகசிய வருகை அங்கே வந்துட்டார், நீ அங்கே நிற்கிற, வனாந்தரத்தில் வந்துட்டார் அப்படின்னு யாரோ ஒருவர் சொல்லி தான் அவருடைய வருகை நடந்துருச்சுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காரு, வாங்க எல்லோரும் அங்கே போகலாம் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இப்படி யாருன்னா சொன்னாங்கன்னா அவங்கள நம்ப வேணாம், போக வேணாம் தான் சொல்கிறாரு. ரகசியம்னு ஒருத்தன் சொன்னான்னா நம்ப வேணாம். அவருடைய வருகை வானத்தை கிழித்து இறங்குகிறார், மேகத்தை தாழ்த்தி இறங்குகிறார், வானத்தை தாழ்த்தி மேகங்களை அவருடைய வாகனமாக கொண்டு வருகிறார். நீங்கள் அவரை எப்பேற்பட்டவர் வருகிறார், நீங்கள் அதை போய் ரகசிய வருகைன்னு பேசிகிட்டு இருக்கீங்க.